பூக்கொய் படலம் மீனுடை ஈற்றுங்கங்குல் கனகனை வெகுண்டு வெய்ய கானுடைக் கதிர்கள் எனும் ஆயிரம் கரங்கள் ஓச்சி தானுடை உதயம் எனும் தமனியத் தரியுள் நின்று மானுட மடங்கள் எண்ணத் தோன்றினான் வயங்கு வெய்யோன் முறையெல்லாம் முடித்த பின்னர் மன்னனும் உரித்தேர்மேல் இறையெல்லாம் வணங்கப் போனான் எழுந்து உடன் சேனை வெள்ளம் குறையெல்லாம் சோலையாகி குழியெல்லாம் கழுநீராகி துறையெல்லாம் கமலம் ஆன சோனையாறு அடைந்தது அன்றே. அடைந்து அவன் இருத்த பின்னர் அருங்கனும் உம்பர் சேர்ந்தான் மடந்தையர் குழங்களோடு மன்னவரும் மைந்தர் தாமும் குடைந்து மொண்டு உறையும் வெண்பூக் கொய்து நீராட மைத்தீர் தடங்களும் மடுவும் சூழ்ந்த தன் நறுஞ்சோலை சார்ந்தார். தின்சிலை பூவரும் ஆக சேயரிக் கருங்கண் அம்பாள் புன்சிலர் செய்வார் என்று போனவன் போன்ற மஞ்சை பன் சிலம்பு அணி வாய் ஆர்ப்ப நாணினள் பரந்த கிள்ளை ஒன் சிலம்பு அரற்ற மாதர் ஒதுங்குதோறு ஒதுங்கும் அன்னம். செம்பொன் செய்சுருள் தெய்வக் குழைகளும் சேர்ந்து மின்ன பம்மு தேன் அலம்ப ஒல்கி பண்ணையின் ஆடல் நோக்கி கொம்போடு கொடி அணரை குறித்து அறிந்து உணர்தல் தெற்றார் வம்பு அவிழ் அலங்கல் மார்பின் மைந்தரும் மயங்கி நின்றார். பாசிழைப் பறவை அல்குல் பன்தரு கிளவி தன்தேன் மூசிய கூந்தல் மாதர் மொய்த்த பேரமலை கேட்டுக் கூசின அல்ல பேச நாணின குயில்கள் எல்லாம் வாசகம் வல்லார் முன் நின்று யாவர் வாய் திறக்க வல்லார். நஞ்சினும் கொடிய நாட்டம் அமுதினும் நயந்து நோக்கி செஞ்சேவ கமலக் கையால் தீண்டலும் நீண்ட கொம்பும் தம் சிலம்படியில் மென்பூஞ் சொரிந்து உடன் தாழ்ந்த என்றால் வஞ்சிபோல் மருங்குலார் மாட்டு யாவரே வணங்கலாதார். அம்புயத்து அணங்கின் அன்னர் அம்மலர் கைகள் தீண்ட வம்பு இயல் அலங்கல் பங்கி வாள் அறி மருளும் கோலார்த்தம் புயவரைகள் வந்து தாழ்வன தளிர்த்த மென்பூங் கொம்புகள் தாழும் என்றால் கூறல் அம் தகைமைத்து ஒன்றோ. நதியினும் குளத்தும் பூவா நாணினங்கள் குவளையோடு மதிநூதல் வள்ளி பூ நோக்கிய மழலை தும்பி அதிசயம் எய்தி புக்கு வீழ்ந்தன அலைக்கப் போக புதியனக் கண்டு பொழிந்து விடுவாரோ புதுமை பார்ப்பார். ஊனம் தரு வயிற்றின் தோல் ஒழுகி வார் ஒளி கோல் மேனி மலர்ந்த பூந்தொடையால் மால் மைந்தர் வாழ் மயிலின் அன்னர் கலந்தவர் போல
ஒல்கி ஒசிந்தன சில கைவர புலந்தவர் போல நின்று வளையில பூத்த கொம்பர் பூயலாம் கொய்து கொள்ள பொலிவுயிலா துவள நோக்கி யாவை ஆம் கணவர் காணும் அழகுல இவை என்று எண்ணி கோவையும் வடமும் நாணும் குழைகளும் குழையப் பூட்டி பாவையர் பணிமென் கொம்பை நோக்கினால் பணிந்து நிற்பார். தூறும் போதினில் தேர்ந்து வைத்துண்டு உழல் தும்பி ஈட்டம் நறுங்கோதையோடு நனை சின்னமும் நீத்த நல்லார் பெருங்கூந்தல் மொய்க்கின்றன வேண்டுபோது ஊரும் போகும் எல்லாம் நலன் உள் வழி உம்பர் அன்றே. மெய்ப்போதின் நங்கைக்கு அணி அண்ணன்வள் வெண்பளிங்கில் பொய்ப்போது தாங்கி பொலிகின்ற தன் மேனி நோக்கி இப்பாவை எம்கோற்கு உயிர் அன்னவள் என்ன உண்ணி கைப்போதினோடு நெடுங்கண் பணி சேரான் என்றாள். கோல் உண்ட திங்கள் முகத்தால் ஒரு கொம்பு ஓர் மன்னன் தோல் உண்ட மாலை ஒரு தோகையைச் சுட்ட நோக்கித் தாள் உண்ட கச்சின் தகை உண்ட முலைக்கண் ஆழி வாள் உண்ட கண்ணின் மழை உண்டு என வர நின்றாள். மயில் போல் வருவாள் மனம் கனிய காதல் மன்னன் சீர் மலர்கள் காவின் ஓர் மாதவி சூழல் சேர பயில்வாள் இறைப்பண்டு பிரிந்து அரியாள் பதைத்தாள் உயிர் நாடி ஒல்கும் உடல் போல் அளவந்து உழந்தாள். மைத்தாள் கருங்கண் சிவப்பு ஊற வந்து தோன்ற நெய்த்தாவும் வேலனோடு நெஞ்சு உழந்து நின்றாள். ஏய்த்தாது நின்ற மலர் நோக்கி எனக்கு இது ஈண்ட கொய்து ஈதி என்று ஓர் குயிலைக் கரம் கூப்பு என்கின்றாள். செம்மந்த தேங்கின் இளநீரை ஓர் செம்மல் நோக்கி அம்மா இவை மங்கையர் கொங்கைகள் ஆகும் என்ன எம் மாதர் கொங்கைக்கு இவை ஒப்பான என்று ஓர் ஏழை விம்ம வெதும்ப வெய்யர முகம் வெய்து உயிர்த்தாள். போர் என்ன வீங்கும் பொறுப்பு அன்ன புலங்கள் தீண்டொல் மாறன் அணையான் மலர் கொய்து இருத்தானை வந்து ஓர் கார் அன்ன கூந்தல் குயில் அன்னவள் கண் புதைப்ப ஆர் எண்ணலோடும் அண்ணல் என்ன ஆயிரத்து உயிர்த்தாள். ஊற்று ஆர் நரை நாள் மலர் மாதல் ஒருங்கு வாசச் சேற்றால் விளையாத செந்தாமரை கைகள் நீட்டி எற்றாரை நோக்கன் இடை ஏந்தினான் நின்று ஒழிந்தான். மற்றான் உதவான் கடுவாய்ச்சான் போல் ஓர் மன்னன் தைக்கின்ற வேல் நோக்கினான் தன் உயிர் அன்ன மன்னன்
மைக்கொண்ட கண்ணால் எதிர் மற்றவள் பேர் விளம்ப மெய்க்கொண்ட நாணம் தலைக்கோடிய விம்மி மென்புக் கைக்கொண்டு மோந்தாள் உயிர்பூண்டு கரிந்தது அன்றே. தீந்தேர் அரசன் ஒருவன் குலத்தேவி மாதர் உன் தாமரை வாழ் முகத்துள் மிளிர் உண்கண் எல்லாம் கண்டு ஆதரிக்கத் திரிவான் மதம் கவ்வி முன்ன வண்டு ஆதரிக்கத் திரிமா மத யானை ஒத்தான். சந்திக்கால வெண்மதி வாழ் நூதலான் தனக்கு வந்திக்கால் ஆகும் மடவாட்கும் வகுத்து நல்கி நிந்திக்கல் ஆக உருவத்தினன் நிற்பமென் பூச்சிந்தி கலாப மயிலின் கண் சிவந்து போனார். வந்து எங்கும் தம்மண் உயிரேயோ பிரித்து ஒன்றோ அந்தம் துன்றும் சோர்குழல் காரணர் களைப்பேனார் அந்தந்தோறும் அன்றுபுகும் முத்தம் அவைப்பாரார் சிந்தும் சந்தத் தேமலர் நாடித் திரிவாரும். யாழ் ஓக்கும் சொல் பொன் அணையாள் ஓர் ஈகல் மன்னன் தாழ்ந்த மனத்தால் தளர்கின்றாள் ஆழ்த்து உள்ளும் கள்ளம் நினைப்பாள் அவள் நிற்கும் சுழற்கே தன் கிள்ளையை ஏவித் தொடர்வாளும். அம்மாதர் அகத்து ஐங்கணை 100,000 அகச்சித்தை நின்ற சிந்தையினான் செய்குவது ஓரான் மத்தாரம் கொண்டு ஈகுதியோ மாதவி என்று ஓர் சந்து ஆர் கொங்கைத் தாழ் குழலாள் பால் தளர்வானும். நாடிக்கொண்டால் குற்றம் நயந்தால் முனிவு ஆரால் ஊடிக் காணக் காட்டும் நலத்தால் உடனெல்லால் தேடித் சேர்ந்த செழும்பூ நறுமாலை சூடச் சூடி கண்ணடி நோக்கித் துவள்வாள். மரளிக்கு ஊன் நாடும் கதிர்வேலன் இடையே வந்து ஊரை இக்கோலம் பெற்றிலேன் என்றால் உடன் வாழ்வு இப்பிறவிக்கு ஒல்லேன் என் செய்வது இப்பேர் அணி என்று ஓர் விரலிக்கு ஈவாள் ஒத்து இழை எல்லாம் விடுவாளும். ஒம்பின் பொங்கும் கொங்கை சுமக்கும் வலியின்றிக் கம்பிக்கின்ற துண்டை இடை நோவ கசிவாலும் பைம்பொன் கென்னம் மெல்விரல் தாங்கி பயில்கின்ற கொம்பில் கிள்ளைப் பிள்ளை ஒலிக் குழைவாளும். தன்னைக் கண்டால் மின்னடைக் கண்டால் தாமரை போல் துன்னக் கண்டால் தோழமை கொண்டால் துணையென்றால் உன்னைக் கண்டார் எள்ளுவார் பொல்லாது உடுநீ என்று
அன்னக் கன்னிக்கு ஆடை அளிப்பான் அமைவாளும். வாகுவுக்கும் சொல்நுண் கலையாள்தன் படர் அல்குல் ஆகக் கண்டு ஓர் ஆடு அரவு என்று அயல்நாணும் தொகைக்கு அஞ்சி கொம்பின் ஒதுங்கித் துணர் ஈன்ற சாகைத்தம் கைக்கண்கள் புதைத்துத் தளர்வாளும். பொன்னே தேனே பூமகளே காண் எனை என்ன தன் தேர் இல்லாள் அங்கு ஓர் கொய்யல் தழைமூழ்கி இன்னே என்னைக் காணுதி நீ என்று இகழி தன் நல் நிலக்கண் கையில் மறைந்து நகுவாளும். வில்லில் கோதை நான் ஊர மிக்கோன் இகல் அங்கம் புல்லிக் கொண்ட தாமரை மென்பு மலர் தாங்கி அல்லின் கோதை மாதர் முகப்பேர் அரவிந்தச் செல்வக் காணில் செங்கதிர் எனத் தெரிவாரும். செய்யில் கொள்ளும் தேள் அமுதச் செஞ்சிலை ஒன்று கையில் பெய்ப்பின் காமனும் நாணும் காவினார் தம் மையில் பேதை மாதர் மிழற்றும் மழலைச் சொல் தெய்வப் பாடல் சொற்களை என்றான் தெரிவாரும். சொற்களை என்ன தெரிவாரும். சோலைத் தும்பி மென்குழல் ஆகத் தொடை மேவும் கோலைக் கொண்ட மன்மத ஆயன் குறி உய்ப்ப நிலத்து உண்கண் மங்கையர் சூழ நிரையாவின் மாலைப் போதிலும் மால் விடை என்ன வருவாரும். ஊக்கம் உள்ளத்து உடை முனிவரால் காக்கலாவது காமன் கைவில் என்னும் வாக்கு மந்திரம் அல்லது வள்ளியில் பூக்கொய்வாள் புருவக் கடை போதுமே. நாறு பூங்குழல் நாணுதல் புன்னை மேல் ஏறினான் மனத்து உம்பர் சென்று ஏறினால் ஊறு ஞானத்து உயர்ந்தவன் ஆயினும் வீறு சேர் முலை மாதரை வெல்வாரோ. சினையின் மேல் இருந்தான் உருத் தேவரால் வினையாவும் அறியாள் வனப்பின் தலை நினைவும் நோக்கமும் நீக்கலான் கைகளால் நனையும் நாள் முரியும் கொய்து நல்கினான். வண்டு வாழ் குழலால் முகம் நோக்கி ஓர் தண்டுபோல் பயத்தான் தடுமாறினான் உண்டு கோபம் என்று உள்ளத்து உணர்ந்து அவன் தொண்டை வாயில் துடிப்பு ஒன்று சொல்லவே. ஏயும் தன்மையர் இவ் வகையார் எல்லாம் தூய தன் நிழல் சோலையின் துறுமலர் வேயும் செய்கை வெறுத்தனர் வெந்திரை பாயும் தீம்புனல் பண்ணைச் சென்று எய்தினார்.